வெல்கம் பேக் டு கப் ஆஃப் சயின்ஸ். இன்றைக்கி டாபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டல் அப்படின்ற ஒரு வார்த்தையை கேட்ட உடனே உங்களுக்கு என்னெல்லாம் ஞாபகம் வரும்? அங்கே இருக்கிற டாக்டர்ஸ், அவர் கொடுக்குற இந்த ப்ரிஸ்கிரிப்ஷன்ஸ், மெடிசின்ஸ், அவர் சொல்கிற டெஸ்ட்டு, லேபு, சர்ஜரிஸ், வார்ட்ஸ், அங்கே இருக்கிற டிவைசஸ் அதுதான் ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்ட்டான பொருள்னு சொல்லலாம். இந்த வாரம் ஃபுல்லாகவே நம்ம மெடிக்கல் டிவைசஸ் பற்றி தான் பார்த்துட்டு வரோம். அதுவும் இன்றைக்கி இந்த பேண்டமிக்லேயே ரொம்பவே பிரபலமான அண்ட் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பொருளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்படி என்ன ஒரு எக்யூப்மெண்ட் பார்த்து அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அது என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வணக்கம், என் பேர் மெக்கானிக்கல் வெண்டிலேட்டர். என்னோட பேருக்கான உண்மையான அர்த்தம் என்னென்னு மெடிக்கல் டிக்ஷனரியில் கூட பார்த்தேன். அதில் என்ன போட்டிருந்துச்சுன்னு ரொம்பவே ஒரு எளிமையான முறையில் சொல்லணும்னா, செயற்கை சுவாசம், அதாவது ஆர்டிஃபிஷியல் ரெஸ்பிரேஷன். என்னோட செயல்பாடு என்னன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் நான் உதவியாக இருப்பேன் அப்படின்றத முதல்ல நான் உங்களுக்கு சொல்றேன் வாங்க. முதலாவதா ரெஸ்பிரேட்டரி ஃபெயிலியர்ஸ், அதாவது நுரையீரல்ல பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு. இரண்டாவதா ARDS அப்படின்னு சொல்லுவாங்க, அக்யூட் ரெஸ்பிரேட்டரி டிஸ்ட்ரெஸ் சிண்ட்ரோம். அதாவது நுரையீரல்ல இருக்கிற ஆல்வியோலைல ஃப்ளூயிட் அக்யூமுலேஷன் நடந்த காரணத்தால நுரையீரலால சரியா வேலை செய்ய முடியாது. அதன் விளைவாக நம்ம ரத்த ஓட்டத்துல கொடுக்க வேண்டிய ஆக்சிஜன் கண்டென்ட் கம்மியாயிடும். இதனால போதுமான அளவு ஆக்சிஜன் மித்த ஆர்கன்ஸ்க்கு கிடைக்காது. இதுல ரொம்பவே பாதிப்படைய போறது மூளை தாங்க. அது சராசரியா ஒரு நாளைக்கு 20% ஆஃப் தி ஆக்சிஜன் யூஸ் பண்ணும். மூன்றாவதா பார்த்தோம்னா ஹெட் இன்ஜுரிஸ் இல்லை ஸ்ட்ரோக் ஏதாவது வந்தவங்களுக்கும் வெண்டிலேட்டர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. நான்காவதா ஆஸ்துமா பேஷண்ட்ஸ், அவங்களுக்கும் என்னோட சேவை ரொம்பவே தேவைங்க. ஐந்தாவதா பார்த்தோம்னா கிரானிக் ஒப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலயும் என்ன ஆகும்னா நுரையீரல்ல இருக்கிற ஆல்வியோலர் வால்ஸ் எல்லாம் டிஸ்டர்ப்ட் ஆயிடுங்க. அது மட்டும் இல்ல மியூக்கஸ் செக்ரேஷனும் அங்க அதிகமா இருக்கும். ஸோ ப்ராப்பரா நுரையீரல் ஃபங்க்ஷன் பண்ண முடியாது. ஆறாவது நம்ம என்ன பார்க்க போறோம்னா நிமோனியா. இது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். நுரையீரல் இருக்கிற ஏர் சாக்ஸ் அப்படின்னு சொல்றதுல ஃப்ளூயிட் அக்யூமுலேட் ஆயிருக்கும். அதுதான் நிமோனியா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் யாருன்னு சொல்லிட்டேன், யாருக்கெல்லாம் என்னோட சேவை தேவைன்னு சொல்லிட்டேன். அடுத்து இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்றத சொல்றேன் வாங்க. 2 டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மெக்கானிக்கல் வெண்டிலேட்டர்ஸ் இருக்குங்க. நெகட்டிவ் ப்ரெஷர் வெண்டிலேட்டர்ஸ் அண்ட் பாசிட்டிவ் ப்ரெஷர் வெண்டிலேட்டர்ஸ். நெகட்டிவ் ப்ரெஷர் வெண்டிலேட்டர்ஸ் அதாவது அயன் லங் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இப்போ நடைமுறையில இல்லைங்க. இதுல என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை ஒரு ஃபிளாட் சர்ஃபேஸ்ல படுக்க வச்சிருவாங்க. அதுக்கப்புறமா உங்க தலையை தவிர ரெஸ்ட் ஆஃப் த பாடி பார்ட்ஸை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நீங்க அட்மாஸ்பியரிக் ஆக்சிஜனை இன்ஹேல் பண்ணும்போது இந்த பாக்ஸ்குள்ள இருக்கிற உங்க பாடி நெகட்டிவ் ப்ரெஷரை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும். அந்த நெகட்டிவ் ப்ரெஷரை எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுனால ஒரு சக்ஷன் மூலமா உங்களோட செஸ்ட் வேர்ல்ஸ் அண்ட் அப்டமினல் வேர்ல்ஸ் எல்லாம் எக்ஸ்பேண்ட் ஆகும். அதன் விளைவாக நீங்க பிரீத் பண்ணுவீங்க. நெகட்டிவ் ப்ரெஷர் வெண்டிலேட்டரோட ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குங்க. அந்த பாக்ஸ்குள்ள நீங்க இருக்கும்போது உங்களால கையை காலை மூவ் பண்ண முடியாது. அதனாலதான் எல்லாரும் பாசிட்டிவ் ப்ரெஷர் வெண்டிலேஷனுக்கு மாறிட்டாங்க. பல்மோட்டர், அதுதாங்க இப்போ இருக்கிற மாடர்ன் பாசிட்டிவ் ப்ரெஷர் வெண்டிலேட்டருக்கு முன்னாடி இருந்த ஒரு மாடல். அதில் தான் இந்த 45 டிகிரி ஆங்கிள் எலிவேஷன், அப்புறம் ஒரு மாஸ்க் மாதிரி யூஸ் பண்ணி ஆக்சிஜனை உள்ள டிரெக்டா செலுத்தலாம் அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. பாசிட்டிவ் ப்ரெஷர் வெண்டிலேட்டர்ஸ்லேயே 2 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வெண்டிலேஷன்ஸ் இருக்குங்க. நான் இன்வேசிவ் வெண்டிலேஷன் அண்ட் இன்வேசிவ் வெண்டிலேஷன். நான் இன்வேசிவ் வெண்டிலேஷன்ல ஒரு மாஸ்க் கைண்ட் ஆஃப் திங் யூஸ் பண்ணுவாங்க. எந்த டியூப் கைண்ட் ஆஃப் ஏர்வேஸும் கொடுக்க மாட்டாங்க. இது நார்மலா இந்த சர்ஜரிஸ் அந்த டைம்ல யூஸ் பண்ணுவாங்க. இந்த இன்வேசிவ் மெத்தட் ஆஃப் வெண்டிலேஷனை தான் மெக்கானிக்கல் வெண்டிலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு எக்ஸ்டர்னல் வெண்டிலேட்டர் யூனிட் வச்சு உங்க பாடிக்குள்ள ஆக்சிஜனை செலுத்துவாங்க. அதே ப்ராசஸ் மூலமா உங்க பாடியில கார்பன் டை ஆக்சைடை எலிமினேட் பண்ணிடுவாங்க. இந்த மோட் ஆஃப் வெண்டிலேஷன்ல எந்த ரிஸ்க்கும் இல்லையா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இருக்குன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா உங்க வாய்ப்பகுதி ரொம்ப நேரமா ஓப்பனா இருக்கிற காரணத்தினால டைரக்டா அதுக்குள்ள ஜெர்ம்ஸ் இல்ல டஸ்ட் ஏதாவது உள்ள போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். இந்த டிஸ்அட்வான்டேஜ் ஓவர் கம் பண்றதுக்கு தான் ட்ரக்கியோஸ்டமி அப்படின்ற டெக்னிக் யூஸ் பண்றாங்க. இதுல என்ன பண்ணுவாங்கன்னா டைரக்டா உங்க வின் பைப்லயே ஒரு ஹோல் பண்ணி அது மூலமா ஆக்சிஜனை உங்க லங்ஸ்குள்ள செலுத்துவாங்க. இன்னைக்கு உங்களுக்கு ரொம்பவே ஒரு அழகான கப் ஆஃப் சயின்ஸ் கிடைச்சிருக்கும்னு நம்புறோம். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஹேவ் அ கப் ஆஃப் சயின்ஸ் டு சார்ஜ் யுவர் பிரெயின்ஸ். நன்றி.